Hello guys, Assalamualaikum. Welcome to our channel Candy Couples, the fam vlog. நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ கொத்து பரோட்டா வித் லெஃப்ட் ஓவர் சிக்கன் கறி. ஈஸியாக சிம்பிள் மெத்தடில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பரோட்டா நான் 5 எடுத்திருக்கேன், 2 மீடியம் சைஸ் ஆனியன்ஸ், 2 எக்ஸ், கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ், ஒரு டொமேட்டோ, 2 ஸ்மால் க்ரீன் சில்லிஸ். ஃபஸ்ட்டு பரோட்டாவை குட்டி குட்டியாக பிச்சு ஒரு மிக்சர் ஜாரில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சிடணும். நெக்ஸ்ட் ஒரு பேனில் ஆயில் ஊற்றி அது ஹீட் ஆனதும் ஆனியன்ஸ் அண்ட் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணணும். அப்போ தான் ஆனியன்ஸ் குயிக்காக குக் ஆகும். கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் டிரான்ஸ்பரண்ட் ஆனால் போதும். அப்புறம் டொமேட்டோ ஆட் பண்ணி 2 மினிட்ஸ் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிக்கணும். ஓவர் குக் ஆக வேணாம். கொத்து பரோட்டாக்கு எப்போவுமே டொமேட்டோ ஸ்மாஷ் ஆகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். எக்ஸை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கணும். தென் அப்படியே அதை பேனில் ஆட் பண்ணுங்கள். அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை அதில் ஆட் பண்ணணும். நாங்கள் கொஞ்சம் நல்லா கிரைண்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு குறைன்னு வேணும்னா லைட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களோட விஷஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். தென் லெஃப்ட் ஓவர் சிக்கன் கறி தேவைக்கு தக்கன ஆட் பண்ணணும். ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கிரேவி மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டாக கொத்து பரோட்டா லெவலுக்கு பார்த்து ஊற்றிக்கணும். உங்கள் தேவைக்கு ஊற்றிக்கோங்க. தென் மிக்ஸ் இட் வெல். நல்லா சாட்டே பண்ணி விட்டுருங்க. தேவைன்னா கூட கொஞ்சம் கிரேவி ஆட் பண்ணிக்கோங்க, ஆஸ் யுவர் ப்ரிஃபரன்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடையிலலாம் பண்ணுற மாதிரி கொத்தி விட்டுருங்க. பெருசாக இருந்தால் கொத்தி விடுங்க, ஆர் அப்படியே விட்டுறலாம். அதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஃபினிஷ்ட். ஈஸியான சிம்பிள் மெத்தடில் கொத்து பரோட்டா ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் மோர் வீடியோஸ் ஸ்டே டியூன்ட். பை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.